Hi, hello and welcome to my channel Charulata Accounts. Class 11 kaana final accounts with adjustments la iniki namma paaka porudhu exercise sum number 12. So inga sila informations alla kuduthirukanga plus adjustments kuduthirukanga. We have to prepare trading profit and loss account and also the balance sheet. Adjustments pathina depreciate plant and machinery, wages outstanding, half of the repairs and maintenance paid for the next year and closing stock was valued at rupees 15,000. So நம்ம என்ன பண்ணனும் என்ன प्रिபெயர் பண்ணனும்ன்றது தெரிஞ்சாச்சு. So we have to keep ready with the format trading account, profit and loss account and the balance sheet. So in the first step நம்ம என்ன பண்றதுன்னு தெரிஞ்சாச்சு. Now we have to write it debit ஆ credit ஆ trading ஆ P&L ஆ என்னங்கறத பாத்துக்கலாம். So building அப்படிங்கறது asset. So balance sheetல asset sideல வரும். Plant and machinery is an asset. So balance sheetல asset sideல வரும். Cash purchases, credit purchases इत रेमे आड पड़ी ट्रेडिंग डेबिट सैडल कामिकनों सेल्स वो ट्रेडिंग क्रेडिट सैड बिल्स रिसीवबल असट सो बैलेंस शीट असट सैडल वो कोल अंड वाटर अभी ट्रेडिंग डेबिट सैडल वो बिकॉज इट इस अ डायरेक्ट एक्सपेंसेस देन ऑफिस एक्सपेंसेस वो नमक पी एंडल डेबिट सैडल वो बिकॉज इट इस इनडायरेक्ट एक्सपेंसेस रेंट रिसीव्ड अभी இது வந்து P&L உடைய கிரெடிட் சைடுல வரும் கேரேஜ் அவுட்வர்டும் நமக்கு P&L உடைய கிரெடிட் சைடுல வரும் இஃப் இட் இஸ் கேரேஜ் இன்வர்ட் அப்படினா அது டிரேடிங்ல வந்துரும் ரிபேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் இதுவும் P&L உடைய டெபிட் சைடுல வரும் இட் இஸ் an எக்ஸ்பென்ஸ் வேஜஸ்ங்கிறது டிரேடிங் உடைய டெபிட் சைடுல வரும் இங்க டெட்டாஸ் அண்ட் கிரெடிட்டாஸ் கொடுத்திருக்காங்க இந்த டெட்டாஸ் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஷீட்டோட அசெட் சைடுலயும் இந்த கிரெடிட்டாஸ் இந்த அமௌண்ட் வந்து பேலன்ஸ் ஷீட்ல லைபிலிட்டி சைடுலயே நமக்கு வரும் அடுத்து கேஷ் கேஷ்ங்கிறது அசெட் சோ இது பேலன்ஸ் ஷீட்ல அசெட் சைடுல வரும் கேபிடல் இது வந்து பேலன்ஸ் ஷீட்ல லைபிலிட்டிஸ்ல வரும் ஓபனிங் ஸ்டாக் இது வந்து நமக்கு டிரேடிங் உடைய டெபிட் சைடுல வரும் ஓகே அண்ட் தென் என்னென்ன அட்ஜஸ்ட்மென்ட்ஸ் கொடுத்திருக்குதுன்னு பார்க்கலாம் டெப்ரிசியேட் பிளான்ட் அண்ட் மெஷினரி அட் ரூபீஸ் 20% சோ இங்க பிளான்ட் அண்ட் மெஷினரியில அட்ஜஸ்ட்மென்ட் எழுதிக்கோங்க नेक्स्ट वेजस् अवस्टैंडिंग अमाउंट रुपी 750 वेजस् अड्जस्टमेंट एडिकोंग नेक्स्ट हाफ ऑफ रिपेयर्स एंड मेंटेनेंस पेड फॉर द नेक्स्ट इयर रिपेयर्स एंड मेंटेनेंस अड्जस्टमेंट एडिकोंग नेक्स्ट क्लोजिंग स्टॉक वाज वैल्यूड एट रुपी 15,000 इत नमक वो ट्रेडिंग क्रेडिट साइड प्लस बैलेंस शीट असेट साइड वो அட்ஜஸ்ட்மென்ட்ஸ் கொடுத்திருக்கிறதெல்லாம் ரெண்டு இடத்துல வரணும் இல்லையா சோ இது இந்த இடத்துல வந்துரும் இப்போ நம்ம இத அததுல நம்ம டைரக்டா எடுத்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஓகே சோ ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறது வந்து பில்டிங் பில்டிங் வந்து பேலன்ஸ் ஷீட்ல அசெட் சைடுல ஏற்கனவே சொல்லிருக்கேன் நானு அசெட்ஸ்ல பில்டிங் ரூபீஸ் 17,500 பிளான்ட் அண்ட் மெஷினரி இஸ் an asset सो इत वो असट सैडल वो प्लांट अंड मिशनरी नम्ब इनर कॉल एल अड्जस्टमेंट्स को 12,000 डेप्रिसिएशन को सो लेस डेप्रिसिएशन इतना एव्लो पर्संटेज को 20% को सो नम्ब 12,000 20% वी गेट 12,000 ले 20% वी गेट 2,400 सो अदा नंबर लेस पन्नी आउटर कॉलेटले वी हैव टू राइट 9,600 आद कपरों इद वंद अड्जस्टमेंट अप्डिंगर नाले इद इन्नोर प्लेस एंगे अप्डीना पी एंड एल लोड़ी है डेबिट साइड नंबर कामिकनो टू डेप्रिसिएशन अंदर 2,400 मट्टो नंबर कामचा पोर्मान द नेक्स्ट नमक इंगे कुर्तर कर देना ना cash purchase credit purchase sales okay so in the cash purchase um credit purchase um namakku trading odiye debit side la varanum illaya two cash purchase actually purchase nu potu cash rupees 30,000 credit purchase nu potu rupees 8,500 ट्रेडिंग नाम एपोमे टोटल पर्चेस नाम कामिकोम ओके रेडत नंबर
add panni namba kamcha 38500 we get. Next sales trading odiye credit side la buy sales rupees 63250. Next bills receivable kuduthirukanga. Can you see this? Sales la mudichachu. Next bills receivable balance sheet oda asset side la bills receivable amount vandu 6750. Next kuduthirukiradhu coal and water adu vandu trading odiye debit side la 2 coal and water how much 1625. Next office expenses kuduthirukanga adu P&L odiye debit side la 2 office expenses rupees 5250. Next rent received adu P&L odiye credit side la ஒரு லைன் விட்டிருக்கேன் பிகாஸ் கிராஸ் ப்ராஃபிட்டாக இருந்தால் அங்கே வரணும். ஓகே பை ரெண்ட் ரிசீவ்ட் ருபீஸ் 1750. நெக்ஸ்ட் கேரேஜ் அவுட்வர்ட் அது பிஎன்டலுடைய டெபிட் சைடில் 2 கேரேஜ் அவுட்வர்ட் ருபீஸ் 2875. நெக்ஸ்ட் ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் அதுவும் பிஎன்எல் உடைய டெபிட் சைடில் தான் வரணும். 2 ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்னு நம்ம எழுதியிருக்கோம். அதனால இன்னர் காலமில் 500 எழுதுறோம். அண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹாஃப் ஆஃப் த ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் பெய்டு ஃபார் த நெக்ஸ்ட் இயர். நம்ம ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது 2018க்கு. அங்கே ஓகே நெக்ஸ்ட் இயர்னா 2019க்கான ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸுக்கு அட்வான்ஸாக பே பண்ணியிருக்காங்க. அதாவது திஸ் இஸ் அ ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ். ஓகே அது நம்ம என்ன பண்ணணும் இங்கே லெஸ் பண்ணி காமிக்கணும். ஓகே ஹவு மச் இட் இஸ் ப்ரீபெய்ட் ஹாஃப்னா இந்த 500ல் பாதி வந்து 250 லெஸ் பண்ணோம்னா வீ கெட் ருபீஸ் 2250. இது அவுட்டர் காலத்தில் நம்ம எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா வேஜஸ் இது வந்து ட்ரேடிங்கோடைய டெபிட் சைடில் 2 வேஜஸ் இதுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் இன்னர் காலமில் 9250 எழுதியிருக்கேன். அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க வேஜஸ் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட் ருபீஸ் 750. இது வந்து லயபிலிட்டி இட் ஷுட் பி ஆடட். ஸோ ப்ளஸ் அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் எட் டு பே வி ஹாவ் டு பே எனிவே வி வில் பே அதனால நம்ம இதை ஆட் பண்ணுறோம். ஓகே 750 ஆட் பண்ணால் வி கெட் 10,000 ரைட். ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் இந்த ப்ரீபெய்ட் இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்குது. ஒரு இடத்துல தான் வந்திருக்கு, இது ரெண்டு இடத்துல வரணும்னு சொல்லியிருக்கேன். இந்த அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் லயபிலிட்டி. ஸோ பேலன்ஸ் ஷீட்டோட லயபிலிட்டி சைடில் நமக்கு அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் எழுதிக்கலாம் ருபீஸ் 750. அண்ட் தென் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ் இது வந்து நமக்கு முன்னாடியே நம்ம பே பண்ணிட்டோம். இட் கம்ஸ் அண்டர் த அசட். ஓகே பேலன்ஸ் ஷீட்டோடைய அசட் சைடில் நமக்கு ப்ரீபெய்டு ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் ருபீஸ் 250. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ரெண்டு இடத்துல எழுதிட்டோம். அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் ப்ரீபெய்டு எழுதியாச்சு. அதே மாதிரி டெப்ரிசியேஷனும் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் இங்கேயும் காமிச்சாச்சு அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் காமிச்சாச்சு. அடுத்தது வேஜஸுக்கு அடுத்து நமக்கு இருக்கிறது டெட்டாஸ் அண்ட் கிரெடிட்டாஸ். டெட்டாஸும் அசட் சைட்லையும் கிரெடிட்டாஸு லைபிலிட்டி சைட்லையும் நம்ம காமிக்க போகிறோம். பேலன்ஸ் ஷீட்டில் அசட் சைடில் டெட்டாஸ் அமௌண்ட் ருபீஸ் 9000 அண்ட் கிரெடிட்டாஸ் வந்து நமக்கு லைபிலிட்டி சைடில் வரணும். கிரெடிட்டாஸ் ருபீஸ் 8500. நெக்ஸ்ட் கேஷ் கொடுத்துருக்காங்க பேலன்ஸ் ஷீட்டோடைய அசட் சைடில் நம்ம காமிக்கணும். கேஷ் ருபீஸ் 2000. நெக்ஸ்ட் கேபிட்டல் நமக்கு பேலன்ஸ் ஷீட்டோடைய லயபிலிட்டி சைடில் நம்ம காமிக்கணும். கேபிட்டல்
இன்னர் காலத்தில் எழுதிக்கலாம். ஏன்னா அது கூட நெட் ப்ராஃபிட்டோ இல்லை நெட் லாஸோ என்னவோ அதை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணியோ ஆட் பண்ணியோ காமிக்கணும். ஓகே, 44,750. தென் ஓப்பனிங் ஸ்டாக், இது வந்து நம்மளுடைய ட்ரேடிங்குடைய டெபிட் சைடில் வரணும். ஆக்சுவலாக இங்கே வரணும் அது டூ ஓப்பனிங் ஸ்டாக். நம்ம ஃபார்மேட்டை எழுதி எழுதணும்னா அங்கே எழுதுவோம் கரெக்டாக. ஓப்பனிங் ஸ்டாக் ருபீஸ் 13,000. அடுத்தது நம்ம ட்ரேடிங்கில் க்ளோசிங் ஸ்டாக் எழுதி ஆகணும். வை க்ளோசிங் ஸ்டாக், அது நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க ருபீஸ் 15,000. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்கிறதுனால இன்னொரு இடம் பேலன்ஸ் ஷீட்டில் அசட் சைடில் ஸ்டாக் 15,000. ஸோ இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது தான் எல்லாத்தையும் நம்ம என்டர் பண்ணியிருக்கோமான்னு. எல்லாத்தையும் என்டர் பண்ணியாச்சு. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் உள்ளது ரெண்டு இடத்துல கொடுத்தாச்சு. எல்லாமே க்ளோசிங் ஸ்டாக்கும் முடிச்சாச்சு. ஓகே, நாலு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான் நமக்கு, நாலுத்தையுமே நம்ம ரெண்டு இடத்துல போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வி ஆர் கோயிங் டு க்ளோஸ் ஈச் அண்ட் எவ்ரி அக்கௌண்ட் நவ். ஓகே, வென் வி ஆட் த கிரெடிட் சைட் ஆஃப் த ட்ரேடிங் அக்கௌண்ட், நமக்கு வந்து கிரெடிட் சைடோட அமௌண்ட்டு 78,250 அண்ட் டெபிட் சைடோடைய டோட்டல் நமக்கு பார்த்தீங்கன்னா 63,125. இதை நம்ம சப்ராக்ட் பண்ணோன்னா வீ கெட் 15,125. இதுதான் நமக்கு கிராஸ் ப்ராஃபிட். ஸோ ஹையர் டோட்டல் வந்து கிரெடிட் சைடில், அதை நம்ம ரெண்டு சைட்லேயும் எழுதிக்கணும். ருபீஸ் 78,250, ருபீஸ் 78,250 ஓவர். ஸோ இது டூ கிராஸ் ப்ராஃபிட் ருபீஸ் 15,125. இதுதான் நமக்கு கிராஸ் ப்ராஃபிட் விச் வி ஹாவ் டு ட்ரான்ஸ்ஃபர் டு த பிஎன்எல் அக்கௌண்ட். ஸோ கிராஸ் ப்ராஃபிட் அப்படிங்கிறது பிஎன்எல்லோடைய கிரெடிட் சைடில் நமக்கு வரும். பை கிராஸ் ப்ராஃபிட் ருபீஸ் 15,125. நவ் வி ஆர் கோயிங் டு க்ளோஸ் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட். When we add the credit side of the profit and loss, we get 16,875. When we add the debit side of the profit and loss account, we get 10,775. Credit side தான் அதிகமாக இருக்குது. அதோட debit sideோட டோட்டலில் சப்ராக்ட் பண்ணோம்னா we get 6,100. Okay, so this is the net profit which we have to write in the debit side of the profit and loss account. Two net profit ருபீஸ் 6,100. ஹையர் டோட்டலை ரெண்டு சைட்லையும் எழுதிக்கோங்க. 16,875. இந்த 6,100 தான் நமக்கு நெட் ப்ராஃபிட் விச் வி ஹாவ் டு கேரி டு த பேலன்ஸ் ஷீட். கேபிட்டலோட அந்த நெட் ப்ராஃபிட்டை நம்ம ஆட் பண்ணி காமிக்கணும். நெட் ப்ராஃபிட் ருபீஸ் 6,100 ஆட் பண்ணால் we get rupees 50,850. இப்போ நம்ம இதை நம்ம டோட்டல் பண்ண போகிறோம். வில் பேலன்ஸ் த பேலன்ஸ் ஷீட் நவ். ஸோ வென் வி ஆட் திஸ் வி கெட் 60,100. ஓகே, அசட் சைட் நம்ம ஆட் பண்ணோன்னா 60,100. இதில் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் உள்ளது இது ஒன்று வரும், அண்ட் தென் இது ஸ்டாக், இது ரெண்டும் அட்ஜஸ்ட்மெண்ட். ஸோ போத்த பிளேசஸ் வந்திருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட். இது ஏ ஃபார் அட்ஜஸ்ட்மெண்ட். அண்ட் நெக்ஸ்ட்டு லைபிலிட்டி சைடில் நமக்கு ஆட் பண்ணால் வி கெட் த சேம் டோட்டல் 60,100. இதில் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எடுத்து எழுதியிருக்கிறது இந்த அவுட்ஸ்டாண்டிங் வேஜஸ் அண்ட் தென் இந்த நெட் ப்ராஃபிட்டை கேரி ஓவர் பண்ணியிருக்கோம். ஸோ திஸ் இஸ் அ சொல்யூஷன் ரிகார்டிங் த எக்ஸசைஸ் சம் நம்பர் 12 இன் ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் வித் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். Okay, hope you are clear with this. We'll meet you in the next class with the next sum. Thank you, children.